ஹாய்ங்க, நாங்கள் லக்ஷ்னா ப்ரீகாஸ்ட் ரெடிமேட் காம்பவுண்ட் வால் மேனுஃபேக்சருங்க. போத் ப்ரீகாஸ்ட் ப்ரீஸ்ட்ரெஸ் ரெண்டுமே பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு கோட் ஃபார்ம்லேருந்து என்கொயரி வந்துச்சு எங்களுக்கு. ஒவ்வொரு தடவையும் நாய்ங்கெல்லாம் வந்துட்டு ஆடுங்களை எடுத்துகிட்டு போகிறது அப்படின்றது. நாங்கள் போய் சைட் விசிட் போனோங்க. என்ன ப்ராப்ளம்னு எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கான சஜஷன் வந்துட்டு ஒரு ப்ரீகாஸ்ட் மெட்டீரியல் போட்டுக்கோங்க, கீழே ஒரு அடி தோண்டிட்டு அதில் ஸ்லாப் வச்சுட்டு மேலே 5 அடி இல்லை 6 அடி போட்டுக்கோங்கன்ற மாதிரி சஜஸ்ட் பண்ணோங்க. அவங்களும் எங்கள் சஜஷன் அக்செப்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி கேட்ட டைமுக்கு முன்னாடியே முடிச்சு கொடுத்தாங்க. பெஸ்ட் ரேட் பெஸ்ட் குவாலிட்டியில்.